हेलो फ्रेंड्स, वेलकम बैक टू का मोटा इन नम्बर पाकपो अब पाती इन सैड अवट अब पड़ते पता पाकपो पड़े पड़ा अब पाती कैरेक्टर नेम से ना इंग्लिश मेन पड़े इव पे जॉय संदोषम इव पे सैडनस्ा सोगम इतमी कैरेक्टर्स को इव पे फियर अयम इव पे डिस्कस वेरुप इवन पे आंगर अव पिक्चर्स कुछ स्टोरी कोल स्टार्टिंग स्टोरी रीली अब कटा अ मूले को इवता जॉय संदोषम फ्रंट बटन अटने प्स पड़े कुछ अब स्रिकी स्रिचे पाती स्रिचिटे अद मेमरी बाल स्टोर आ इनमें पड़ते काटा सेकंड कुंद वो वे अलरा उन्नाची अब पाता पड़े इन कैरेक्टर काटा सोगम सैडनस इव अटन प्स पड़ने कुे कुंद अलरा इतनी ना वाला इन इन कैरेक्टर काटा इवन फियर भयम इतना आवत्ल कापाटेपा भयं भयं पड़े मारे अदर मेमरी बाल इनमें नया मेमरी बाल से सापा ऊटिवरा उन्हें योजना इन कैरेक्टर काटा इवन फियर अरप डिस्कस वेरप इवन अगर ना उन एरोप्लेन वांग अब उन्न आंगर कोवपड़ा अब कोवपड़ा सर से नहीं कवपड़ा उन को ना चॉक्लेट अब अल्लाने इवलो सापटक उन्न अंत जॉय वो अंत बटन प्स पड़े प्स पड़ोने एल मेमरी बाल मारे सेवा वाक मेमरी बाल्स इतना पाती मुख्य मेमरी बाल्स मोदी गल्फ अोल पटा अंत मेमरी बाल अंतमी मुख्य मेमरी बाल्स पाती वे इोर आोर अब काटा इतमी वो उलग मारे वीडी उलग मारे काटा इतना पाती विपाल अद्कान वीडियो इत वह पाती फ्रेंड्स कूड़े विपा इत वह पाती पड़ तप उप अद्कान पाती फेम्लियो टाइम स्पेंड पड़ा वीडियो ऐगप वीडियो इतमी काटा इप्ली पाती इमेजि अगर ना वो वीडे अब एरिकारी अंतमारी वो इमेजिन पड़ी पाक जूस कुड़ताने कैरेक्टर एलिए फ्रीस आगे मारे काटा इतना वाक विषयतमें नीचे पाटे कन् मूडा इतना और मेमरी बाल स्टोर आती अब इनमारी वो मूविय काटा इनमारी बालूम एल मेमरी बालूमे वो इं टवर मारे उन्होंने काटवा इत वलर टवर अंत टवर पे सेव अंत बाल्स सेव आ मारे काटा अब और बेड न्यूस अपा वो वेलूर के ट्रांसफर कूर के पड़ा अब पड़ो पेर काटा इन सैड अवटेटे अब वीडा बुक पड़ा पाती अब वीटल वह सैरा वीट के पड़ा अब नैचा अय्यो इतमारा वीडा नल्को अब इमेजिन पड़ी पाता आना नैच मारे वीडे वो रोम सोगमटा पिटे सुतमें वीडे पिटिकलेंटा एल मेमरी बाल्समें वो रोम पिटा जॉय आईता मेमरी बाल्स मटमें मारे वीड वो डेकोरेट पड़ा मनस नैचरपाल अंतमारी वीट वो अगले वह डेकोरेट पड़ा डेकोरेट पड़े पड़ी की वर वरुद पाती आना एलिए अमिकटा अपा वह संड पटा अब मेमरी बाल सेट पड़ा फर्स्ट फर्स्ट गोल पटरपाल अंद मेमरी बाल सेट पड़ी गोल पेटा सन्ोष पड़ा अंतमी वो काटा इड़े इतना अपा वो वे अब वो रोम सैडा वे अब वे वे सैडनस अंत बटन आईते वह उड़े जॉय वो तड़ा तड़ने इन मेमरी बाल काटा पीसा वो वांग मारे उन्न पीसा कुक
இந்த பீஸா அவளுக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது, இன்னிய நாள் ஃபுல்லாக அவன் கெட்ட கெட்ட மெமரி பால்ஸ் தான் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்கு. அதாவது சோகமாக இருக்காங்க எல்லாருமே. உடனே ஜாய் வந்து அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுறா. ப்ரெஸ் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா வந்து அவளோட அதாவது ரொம்ப காமெடியாக இருக்கும்ல அந்த நினைவை வந்து இந்த மாதிரி போட்டு காட்டுறான். அப்போ வந்து ஜாய் வந்து அந்த பட்டனை ப்ரெஸ் அதாவது சேட்னஸ் வந்து அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணவுடனே சோகம் அடிச்சு அந்த மெமரி பால். அதனால இப்போ அவளும் வந்து சோகமாக இருக்கா. ஜாய் என்னமோ பண்ணி பார்த்தா ஒன்றுமே முடியல. உடனே சேட்னஸ் சொல்கிறான், என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அவரோட விளையாட்டு குணம் இப்போ தான் வந்து ஆரம்பிக்குது. இப்போ ஒன்று ஒரு மெமரி பால் ஊரண்டின்னு வருது. அந்த மெமரி பால் எடுத்து மாட்டினவுடனே அவரோட மெமரி பால் இப்போ திருப்பி அதாவது ஜாய் இப்போ வந்து சேட்னஸ் அத்தோடு வரும்போது ஜாய் வந்து எப்படியோ தடுத்துட்டா. அவளுக்கு உடனே சேட்னஸ் சொல்கிறேன், எனக்கு தெரியல, எனக்கு ஏனே தெரியல இந்த மாதிரி நான் பண்ணுறேன், கவலைப்படாத, நீ உனக்கு ஒன்றும் ஆளை, நான் கொடுக்குற புக்கெல்லாம் மட்டும் நீ படி, நீ எல்லாத்தையுமே புரிஞ்சுப்ப அப்படின்னு சொல்லிட்டு ஜாய் சொல்கிறா. உடனே அவளோட விளையாட்டுத்தன்மை அதை எல்லாத்தையுமே அவள் வந்து சேட்னஸ் கிட்டே சொல்லிட்டுருக்கா. இந்த மாதிரி வந்து அவள் ஜாலியாக குடிச்சு குடிச்சு விளாட்ற மாதிரி இந்த மாதிரி வந்து நிறைய மெமரி பால்ஸ் வந்து சேருது. ஐயோ உடனே அது எல்லாத்தையுமே சேடாகவே நினைக்கிறா. நீ ஏன் இப்படி சேடாக நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஜாய் சொல்கிறா, நான் கொடுக்குற புக்கெல்லாம் நீ படி, இதெல்லாம் மெமரி பால்ஸான புக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையுமே வந்து படிக்க சொல்கிறான். சேட்னஸ் அதாவது ஜாய் வந்து சேட்னஸ் கிட்ட சொல்கிறான். உடனே ஜாய் வந்து பார்க்குறா. பார்த்தோடனே அவங்க அப்பா அம்மா யாருமே வந்து அவங்க கூட டைமே ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன்றாங்க. எல்லாருமே வந்து ஆனவுடனே எல்லா பட்டனுமே ப்ரெஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் மூணு பேருக்குமே சண்டை நடுவில் வருது. உடனே ஜாய் போயிட்டு தடுக்கிறா. இன்னும் மாதிரி தான் வந்து இந்த படத்தை காட்டுறாங்க. உடனே ஆங்கர் ஆங்கர் சொல்கிறான், என்னால் இதெல்லாம் முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். உனக்கு வேணா அவளை வேணா அழுவ வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கர் சொல்கிறான். உடனே ஜாய் சொல்கிறான், வேணாம் இதெல்லாம் இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறான். உடனே அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க, இன்றைக்கி அந்த நாள் ரொம்ப மோசமாக தான் போச்சு, ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவளோட மெமரி பால்ஸ் வந்து ஒன்று சொல்கிறாங்க, சிரிக்கிறாங்க, அதாவது சிரிச்சு சிரிச்சு சொல்கிறாங்க. உடனே ஜாய் வந்து இப்போ வந்து அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுறா. ப்ரெஸ் பண்ணனே அவ்வளோ சிரிக்கிறான். அவங்க அம்மா சொன்னதை கேட்டு இன்றைக்கி அந்த நாள் வந்து இதோட முடியுது. இன்றைக்கி வந்து எல்லா நாளுமே அதாவது எல்லாமே பார்த்தீங்கன்னா இது வந்து அவளோட ட்ரீம், அதாவது அவள் மனசில் நினச்சிருப்பாள் அந்த மாதிரி எல்லா பால்ஸுமே வந்து கெட்ட மெமரி பால்ஸ் அந்த மாதிரி தான் போச்சு. இன்றைக்கி அவள் வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் தான் அவளுக்கு வந்து மெமரி அதாவது கனவாக வருது. இப்போ உடனே அவள் வந்து கனவு மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெமரி பால் எடுத்து போட்டு காட்டுறான். அவள் வந்து அப்படியே ஸ்கேட்டிங் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி வந்து ஒரு கனவை உருவாக்குறா. அவளே இந்த மாதிரி ஒரு மெமரி பாலை உரு போட்டு அவளுக்கு வந்து காட்டுறா. இப்படி தான் வந்து இன்னொரு நாள் வந்து அதாவது முடியுது. நாளைய நாள் வந்தவொடனே அவள் வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்றான். ஸ்நாக்ஸ் சாப்பிட்டோன்னே ஜாய் மட்டும்தான் வந்து எல்லாமே சுறுசுறுப்பாக இருக்கான். ஏன்னா அவள் தான் வந்து சந்தோஷம். அதனால் வந்து எல்லாருமே சோகமாக இருக்காங்க. எல்லாம் மேக்கப் போட்டுன்னு எல்லாம் இருக்காங்க. ஜாய் மட்டும்தான் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கா. ஒன்று மெமரி ட்ரெயின் போகுது. இது வந்து என்ன ட்ரெயின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவள் வந்து இமேஜின் பண்ணியிருப்பா அந்த ட்ரெயின் தான் வந்து அது. உடனே வந்து இப்போ ஜாய் சொல்கிறான், நீ வந்து இந்த கோட்டை தாண்டி எங்கேயும் வராத, உள்ளே போ அப்படின்னு சொல்லிட்டு அவள் காலெல்லாம் வச்சு தள்ளி விட்றான். இங்கே இருக்கிற புக்கை மட்டும் நீ எடுத்தபடி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நிறைய அவள் வந்து இந்த நாள் வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவளோட விளையாட்டுத்தன்மையை பாலான்னு போடுறாங்க. ஒன்று அவள் விளையாட்டுத்தன்மையாக இருக்கா. இப்போ வந்து ஸ்கூலுக்கு வந்தோடனே அவள் வந்து ரொம்ப பயப்படுறான், ஃபியர் அதாவது பயப்படுறான். ஒன்று மிஸ் வந்து கேட்குறாங்க, நீ தானே புதுசாக பொண்ணு, புது பொண்ணு ரீலி அப்படின்னு சொல்கிறான். ஒன்று வந்து சேட்னஸ் வந்து இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுறா. ப்ரெஸ் பண்ணோடனே பட்டினா வந்து அவள் வந்து ரொம்ப சோகமாக சொல்கிறா ஆன்சர். பட்டினா அவள் வந்து சோகமாக சொல்லிட்டுருக்கா. ஒன்று இப்போ மறுபடியும் வந்து ஒரு மெமரி பாலை போட்டு காட்டுறாங்க. நான் வந்து இந்த ஊரில் இருந்தேன், இந்த ஊர்லேருந்து எனக்கு ஹாக்கி நல்லா விளையாட தெரியும் அப்போல்லாம் சொல்லி அவெல்லாம் சோகமாக தான் சொல்லிட்டுருக்கா. ஏன் அப்படின்னு பார்த்தா வந்து சேட்னஸ் வந்து அந்த பாலை தொட்டுட்டான். அதனால தான் வந்து அவள் அழுகுறா. அழுது அவன் பாலை வந்து அவங்க எவ்வளவோ எடுக்க பார்க்குறாங்க, ஆனால் அது யாராலுமே முடியல. ஒன்று மிஸ் வந்து உக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு மெமரி பால் மாதிரி போயிடுது. ஆனால் சேட்னஸ் இப்படி வந்து அது மெமரி பாலில் ஸ்டோர் ஆகிறதுக்குள்ளேயே எல்லா பாலையும் பிடிச்சிட்டான். இப்போ ஒன்று எல்லாத்துக்கும் போக வேண்டிய கனெக்ஷன் வந்து அறுந்துருது. இப்போ வந்து சேட்னஸ் வைக்க போகிறான். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜாய் வந்து அந்த மெமரி பாலில் ஸ்டோர் ஆகும்ல அந்த இடத்துல வந்து மாட்டிக்கிறான் ஜாயும் அடுத்து சேட்னஸும். இந்த மாதிரி ஒரு இடத்துல போயிட்டு வந்து மாட்டிக்கிறாங்க. அவங்க மூணு பேர் மட்டும்தான் இருக்காங்க. அவங்க மூணு பேருக்குமே தெரியல இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு
அவங்க ரெண்டு பேர் வந்து ஒரு டவர் கட்டினாங்க பார்த்தீங்களா, ஒரு வீடு மாதிரி அந்த இடத்துல வந்து விழுறாங்க. விழுந்தோடனே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஏகப்பட்ட மெமரி பால்ஸ் இருக்குது. இங்கே தான் வந்து எல்லா மெமரி பால்ஸுமே வந்து ஸ்டோர் ஆகும். பார்த்தீங்கன்னா அவரோட கனெக்ஷன்ஸ் எல்லாமே ஷட் டவுன் ஆகி அப்படியே வந்து பிளாக்காக நிற்குது. இப்போ ஒன்றே நம்ம ஜாய் சொல்கிறோம், இப்போ ஒன்றே நம்ம அந்த இடத்துக்கு போய் இந்த மெமரி பால்ல வைக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். ஒன்றே சேட்னஸ் சொல்கிறான், அதெல்லாம் முடியாது, நம்ம போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சேட்னஸ் சொல்கிறான். ஒன்றே ஜாய் சொல்கிறான், இல்லை இல்லை அதெல்லாம் முடியும், நம்ம வேணால் அந்த ஒயர் வழியாக போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாய் சொல்கிறான். இவங்க மூணு பேர் யோசிக்கிறாங்க எப்படி அவங்கள கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இப்போ ஒன்றே அவங்க அம்மா ஏதோ பேசுகிறாங்க, அவங்க அம்மா வந்து ஸ்கூலில் எப்படி போச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க ஒன்றே வந்து கோபமாக தான் அவளுக்கு பிடிக்காத மாதிரி சொல்கிறான். உடனே அவள் மூளைக்குள்ளே இருக்கிற எல்லா விஷயங்களுமே வந்து இந்த மாதிரி காட்டுறாங்க, ஏன் அவள் இப்படி பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து எல்லோரும் உடனே ஃபியர் வந்து சொல்கிறான், எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவங்க அப்பா வந்து அவங்க அப்பா மனசுக்குள்ளே மேட்ச் பார்த்துட்ருக்காங்க, இந்த மாதிரி கோல்ஃப் மேட்ச்சு, இந்த மாதிரி ஐஸ் அதை மேட்ச் பார்த்துட்ருக்காங்க. அவங்க அம்மாவுக்கு வந்து சுத்தமாக புரியல, ஐயோ எதை சொன்னாங்களே, என்ன சொன்னாங்க என்ன சொன்னாங்கன்னு ஆங்கர் வந்து கேட்டுட்ருக்கான். உடனே அவங்க அப்பாவும் அவங்க அம்மா கிட்ட கேள்வியை திருப்பி கேட்குறாங்க, ஸ்கூலில் எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவன் வந்து கோபமாக சொல்கிறான், எனக்கு இந்த ஸ்கூலே பிடிக்கல, ஏன் என்னை சேர்த்திங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து கோபமாக கேட்குறான். அதாவது ஆங்கர் வந்து அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணோடனே உடனே வந்து அவங்க அப்பாக்குள்ளே இருக்கும்போது சொல்கிறான், எனக்கு நீ ஏன் இப்படி பேசுகிறேன்ட்டு அவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வர கேட்குறா. கேட்டவுடனே இந்த பொண்ணு வந்து ரொம்ப கோவப்படுறான், ஏன் நீங்கள் இப்படி கேட்குறீங்க. உடனே அவங்க அப்பா சொல்கிறாரு, உங்கள் மேலே ரூமுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த பொண்ணு மேலே ரூமுக்கு போயிடறான். அவங்க அம்மாவுக்கு சுத்தமாக புரியல. உடனே அவங்க அம்மா வந்து ஒரு மெமரி பாலை போட்டு காட்டுறாங்க, இந்த மாதிரி. உடனே உடனே இவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த பைப் வழியாக நடந்து போயிடலாம் அந்த இடத்துக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து மெமரி பால் கரெக்டாக கீழே உள்ள போகும்போது பிடிச்சிட்டாங்க. உடனே அவங்க அப்பா வந்து பேசுகிறாங்க, ஏய் கோ கோ அப்படின்னு சொல்லிட்டு. அவளோட விளையாட்டுத்தன்மை வந்து அப்போ வந்து உடையுது அவளோட, ஏன்னா அவளுக்கு விளையாட்டுத்தன்மை இல்லை இல்லை, ஏன்னா வந்து அதாவது ஜாய் வந்து அந்த இடத்துல இல்லை, இருந்தானா அவள் சிரிப்பேற்றுவா, அவள் இல்லைன்றதால இந்த விளையாட்டுத்தன்மை வந்து உடஞ்சிருது. உடனே அவங்க வந்து அதை விட்டு வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்துட்டு இப்போ வந்து அவங்க யோசிக்கிறாங்க, ஓ அவளோட விளையாட்டுத்தன்மை எல்லாமே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து யோசிச்சுட்ருக்காங்க. இன்னும் அவங்க அப்பாவும் கதவை சாத்திட்டு போயிடுறாரு. இப்படி தான் வந்து இந்த படத்தை காட்டுறாங்க. இதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிறாங்க, ஐயோ சே என்னால் தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு வந்து சேட்னஸ் சொல்கிறான். அதெல்லாம் கவலைப்படாத, நம்ம எப்படியோ போயிடலான் இடத்துக்கு அப்படின்னு சொல்கிறான். உடனே சேட்னஸ் சொல்கிறான், இல்லை இல்லை நான் வர்றேன் எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். உடனே ஜாய் சொல்கிறான், இல்லை நீ இதெல்லாம் கவலைப்படக்கூடாது, சீக்கிரமாக எனக்கு பின்னாடியே அப்படின்னு சொல்கிறான். உடனே ரெண்டு பேரும் வந்து போயிட்டு இருக்காங்க, அதாவது அந்த டவரை தேடி, நீ சீக்கிரமாக சீக்கிரமாக அப்படின்னு. பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஏகப்பட்ட வழி இருக்குது. ஒன்றே வந்து அந்த சேட்னஸ் வந்து நான் அந்த புக்கில் படித்தேன், இது போகிறதுக்கு இடம் வந்து ஒரு நடுவில் இருக்குது, அந்த இடத்துல தான் போக முடியும் அப்படிங்கிறாங்க. உடனே அவங்களும் வந்து உடனே ஜாய் வந்து அவளை இழுத்து அண்டது அந்த சேட்னஸ் வந்து இழுத்துட்டு போகிறான். நம்ம போகலாம், நீ வழி சொல், நான் போகலாம் அப்படின்னு சொல்கிறான். அப்போ வந்து சேட்னஸ் சோகமாக வரா. அப்போ வந்து ஒரு மெமரி பால் வந்து உழுது. உடனே சேட்னஸ் வந்து தொட பார்க்குறான், ஜாய் வந்து அதை விடவே இல்லை. உடனே அந்த மெமரி பால் எடுத்துடுறான். அங்கே வந்து நிறைய பால்ஸ் வந்து ஃபுல்லாக மெமரி பாலாக தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த நினைவு, அதாவது ஜாலி சந்தோஷப்படுவாள், அந்த சந்தோஷப்படுற நினைவு வந்து உடஞ்சதால் இப்போ வந்து அதில் நடந்த நினைவுகள் எல்லாத்தையுமே வந்து அவங்க வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. க்ளீன் பண்ணி குப்பை இருக்கிற இடத்துல வந்து போட்டுட்ருக்காங்க அந்த மெமரி பால்ஸ் எல்லாத்தையுமே. இங்கே வந்து சொல்கிறாங்க, இது எல்லாமே வேஸ்ட்டாக போயிடுச்சு மெமரி பால், அவளுக்கு இதெல்லாம் எதுவுமே ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி சொல்லி வந்து அவங்க நிறைய மெமரி பால்ஸ் வந்து அனுப்புகிறாங்க அவளுக்கு. அவள் ஒன்றே அந்த மெமரி பால்லாம் பார்த்துட்டு இப்படியே இருக்கா. ஒன்றே அவள் ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீடியோ கால் பேசிகிட்டு இருக்கான், ஏ நீ என்ன பண்ணுற இங்கே பார்த்தியா, என் ஃப்ரெண்டோட ஃபோட்டோ அப்படின்னு சொல்லி காட்டுறான். இப்போனே யார் யோசிக்கிறாங்க, யார் இப்போ இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்று ஆங்கர் ப்ரெஸ் பண்ணணும், இவ ஒன்று கோமாக சொல்கிறான், இனிமேல் என் கூட பேசாத அப்படின்னு சொல்கிறான். ஒன்று அவளோட ஃப்ரெண்ட்ஷிப் தன்மையோட வீடும் உடஞ்சி போயிடுது. இன்னும் அவளுக்கு அவளோட குடும்பத்தன்மையோட வீடு எடுத்து இன்னொரு வீடு மட்டும்தான் இருக்குது. இது வந்து அவள் வந்து இமேஜினேஷன் பண்ணியிருப்பாள் அந்த யானை. அப்போ வந்து எல்லாம் வந்து இந்த யானையை பார்க்குறாங்க. ரெண்டு பேர் வந்து இந்த யானையை பார்த்து, ஏய் நீ தானே அந்த ரீலி இமேஜின் பண்ண ட்ராயிங் அப்படின்னு சொல்கிறா. ஒன்று இந்த யானை சொல்கிறேன், ஆமாம் நான் தான் அப்படின்னு சொல்கிறா. ஆமாம் நான் தான் அவளோட இமேஜினேஷன் ஃப்ரெண்டு, அவள் என்ன அவள் எனக்கு அவள் வந்து என்ன ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாள்.
ஆனால் என்னாச்சுன்னு தெரில, அவளோட கொஞ்சம் கொஞ்சம் மெமரி பால்ஸ்லாம் எடுத்து வச்சுக்கேன் அப்படின்னு யானை சொல்லிட்டு, உடனே அவளோட இமேஜின் மாதிரி அவன் ஃப்ரெண்டு கூட அப்படியே ஜாலியாக விளாட்ற மாதிரி அந்த மாதிரி அவன் சொல்கிறான். இப்போ ரெண்டு பேர் வந்து சேர்ந்து ஓடி போகிறாங்க அவளுக்கு, அதாவது அவரோட மெமரி தேடி. அப்புறம் வந்து அவன் சொல்கிறான், இது எல்லாமே அவளோட இமேஜினேஷன் தான், பால் இது மாதிரி கொம்புல வச்சு விட்ட மாதிரி அவளை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி வராமல் சாக்லேட்டாக வந்து விழுது, ஏன்னா அந்தளவுக்கு வந்து அந்த பொண்ணு இமேஜின் பண்ணி வச்சுருக்கா. நீ வேணால் இந்த பைவில் ஒன்று மெமரி பாட வச்சுக்கோயேன் அப்படின்னு வந்து என்கிட்ட ஏனை சொல்லிட்டு ஒன்று ஜாயும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கிறான். வச்சுக்கிட்டு அவங்க வந்து அந்த ட்ரெயின் வழியாக நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து மூணு பேருமே வந்து அந்த ட்ரெயினில் வந்து போயிடலாம் அப்படின்னு வச்சுக்கிறாங்க. சேட்னஸ் சொல்கிறான், இல்லை இல்லை அந்த இடத்துல போனால் நம்ம உருவம்லாம் மாறும், வெளியே போடுறோம் வெளியே போகிறோன்னா அவ்வளோதான் அங்கேயே மாட்டிப்போம், வேறு வேறு உருவத்தில் மாறிடுவோம் அப்படின்னு அந்த சேட்னஸ் சொல்கிறான். இப்போ வந்து எல்லா இங்கேருந்து பொருள் எல்லாமே மாறுது, இப்போ எல்லாம் எல்லாருமே வந்து உருவம் அப்படியே மாறிடுது, சீக்கிரம் வெளியே போகணும் இல்லைன்னா நம்ம இதே மாதிரியே மாறிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று ஏனி ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் மூணு பேருமே அப்படி பார்த்தீங்கன்னா வந்து அப்படி ஓட்டுறாங்க, அலரச்சும் ஓடுறாங்க, பார்த்துங்க எப்படி ஓடுறாங்க. அப்புறம் அவங்களுக்கு வந்து எப்படியோ ஒரு ஒரு பிக்சராக மாறுறாங்க. அடுத்த கடைசியில் வந்து இந்த முன்னு மாதிரி அந்த மாதிரி நிறையா மாறுறாங்க. எப்படியோ அவங்க வந்து வெளியே போயிடுறாங்க. வெளியே போய்ட்டு வந்து அவங்க வந்து அந்த ட்ரெயினில் ஏறிடுறாங்க. திருப்பி அவங்க வந்து பழைய நினைக்க மாற முடியாதா அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றே சாட்னஸ் சொல்கிறா மாறிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணு பேருமே வந்து மாறிடுறாங்க. மாறிட்டு வந்து அவங்க வந்து இந்த இமேஜினேஷன் லேண்டுக்கு போகிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ரீலி வந்து இமேஜின் பண்ணியிருப்பான் அந்த லேண்டு, அவங்க வந்து நிறைய இமேஜின் பண்ணி வச்சுருப்பாள் அந்த லேண்டு. இந்த மாதிரி வந்து அவங்க என்னென்ன இமேஜின் பண்ணி வச்சாலும் அந்த லேண்டு இது எல்லாமே. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து அதாவது அவள் இமேஜின் பண்ண மாதிரி ஒரு பையன் அவங்க பாய் ஃப்ரெண்டு அவள் இமேஜின் பண்ண மாதிரி. அப்புறம் வந்து அவங்க வந்து ஐயோ ஏன் அவங்க இன்னும் சீக்கிரம் வரலை வரலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் யோசிச்சு பார்க்குறாங்க. அவளோட ஒரு மெமரி பால் போடுறாங்க, ஒன்றுமே வந்து வேலைக்கே ஆக மாட்டேங்குது, எல்லாமே வந்து வெளியே வந்துடுது, ஒரு மெமரி பாலுமே வந்து வேலையே செய்ய மாட்டேங்குது. இப்போனே அவள் ஹாக்கியில் கோல் போட போகிறான், அவளால் ஒன்றுமே முடியல, ஒன்றே கோவப்படுறான், நான் இனிமேல் இது விளையாட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வெளியே வந்துடுறான். ஒன்றே அவங்க அம்மா சொல்கிறாங்க, நீ ஏன் இப்படி பண்ணுற அப்படின்ட்டு. ஒன்றே தன்மையும் வந்து உடஞ்சி விழுந்துருது. இன்னும் அவளுக்கு இருக்கிறது அவளோட குடும்பத்தன்மை மட்டும்தான். இப்போ ஒன்றே பார்த்தீங்கன்னா வந்து அவரோட இமேஜின் அதை இமேஜின் பண்ணியிருப்பாள் அது எல்லாமே வந்து உடஞ்சி போகுது. எல்லாத்துமே வந்து அவங்க எடுத்து குப்பையில் போடுறாங்க. உடனே இந்த யானை வந்து சோகமாறாம், ஏன் நீங்கள் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து கிட்டலக்கா பண்ணி விட்றா. யானைக்கு வந்து எதுவுமே ஆகலை. ஒன்று நீ கவலைப்படாத, அவன் ஒன்றும் மறக்க மாட்டான் அப்படிலாம் சொல்லி ஜாய் வந்து சந்தோஷப்படுத்த பார்க்குறான். சேட்னஸ் வந்து சொல்கிறான், நீ கவலைப்படாத ஃப்ரெண்டு, நீ ஏன் இவ்வளோ கவலைப்படுற அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து அழுகிறான். சரி இப்போ வந்து நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் வந்து அந்த ரீலே தேடி போய்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அவங்க எப்படியோ வந்து அவங்க சொன்ன ட்ரெயினை வந்து பிடிச்சிடுறாங்க. இந்த ட்ரெயின்லேயே நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. உடனே வந்து ஃபியர் சொல்கிறான், என்னால் இதுக்கு மேலாம் இங்கே இருக்க முடியாது, என்னால் இங்கே இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். இவங்களாம் நினச்சாலாம் இங்கே இடத்த விட்டு போக முடியாது, நம்மளாம் நடத்தலாம் இங்கே இடத்த விட்டு போக முடியாது அப்படின்னு டிஸ்கஸ் சொல்கிறான். உடனே ஆங்கர் சொல்கிறான், நம்ம வேணா இந்த மெமரி பால் இந்த மெமரி செப்பை வேணால் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறான். இது வந்து மெமரி பால் இல்லை மெமரி செப்பு, ஆனால் வந்து இதை வந்து போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறான். உடனே ஃபியர் வந்து ஐயோ எனக்கு வேணால் பயமாக இருக்கே அப்படின்னு சொல்கிறான். உடனே ஆங்கர் சொல்கிறான், இதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நம்ம போட்டு தான் பார்ப்போமே அப்படின்னு வந்து ஆங்கர் சொல்கிறான். இவங்க மூணு பேரும் வராங்க. கரெக்டாக ட்ரெயின் வந்து இங்கே நின்றுது. அவங்க வந்து எங்கேருந்து ஆரம்பித்தாங்கன்னா அங்கேயே வந்து நின்றுது. அப்புறம் இது வந்து அவளோட இமேஜின் பண்ணி வச்சுருப்பாள், அதாவது இந்த இடத்துக்கு போன மாதிரி அவங்க வந்து இமேஜின் பண்ணி வச்சுருப்பாள். அந்த இடத்துல வந்து இப்போ அவங்க மூணு பேர் இருக்காங்க. இப்போ வந்து ரீலியும் தூங்கிட்டு இருக்கா, அமைதப்பட அமைதியாக இரு, நம்ம எப்படியாவது இந்த இடத்த விட்டு போயிடலாம் அப்படின்னு ஜாய் சொல்கிறான் சேட்னஸ் கிட்ட. நீ கவலைப்படாத, இந்த நீ இதை பத்திரமா வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறான். நீ அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கூமணி மாதிரி வேஷம் போட்டு வராங்க. வந்தவொடனே இது வந்து ஒரு ஜோக்கர் ஷோ இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஷோ மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க.
இப்படி ரெண்டு பீஸாக வந்து உடஞ்சது. பார்த்தீங்க வந்து இந்த மாதிரி கேமராவில் வந்து, அதாவது அவரோட ஜாயோட கண்ணில் வந்து இந்த மாதிரி காட்டினாங்க. இந்த யானையை காட்டினோடனே இந்த யானையை வந்து பிடிச்சிட்டு போயிட்டு அந்த அவரோட இமேஜின்லாம் பண்ணி வச்சிருப்பாங்க அந்த இடத்துல போட்டாங்க. இப்போ வந்து இவங்க ரெண்டு பேரும் அதாவது யானையை தேடி போகிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, இல்லை நாங்கள் சரண்டர் ஆகிடும், வேணும்னு வந்து சரண்டர் ஆகிட்டாங்க, அதாவது இந்த யானையை தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ரெண்டு பேரும் வந்து உள்ளே வராங்க. இது அந்த யானையோட காலோட இதுதானே அப்படி, அதாவது சாக்லேட் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க வந்து அங்கே பிடிச்சி வச்சுருக்காங்க, எப்படியா நம்ம இங்கேருந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து ஒரு ஜோக்கர், பெரிய ஜோக்கரோட பொம்மை மேலே வந்து அந்த யானையை போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க. அப்புறம் அந்த யானையை வந்து எப்படியும் இழுக்க இழுக்க பார்க்குறாங்க, ஆனால் சுத்தமாக முடியல. எப்படியும் அந்த யானையே வெளியே வந்துடுது. அப்புறம் மூணு பேர் வந்து திருப்பி ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஓட ஆரம்பித்து ஐயோ நம்ம எப்படி இங்கேருந்து போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று இப்போ வந்து அந்த ஜோக்கரை வந்து எழுப்பி விடுறாங்க. ஜோக்கர்கிட்ட வந்து அதாவது அந்த கதவு இருக்கும் பார்த்திங்களா, அந்த கதவை திறந்து விடுறதுக்கு அந்த ஜோக்கரை வந்து எழுப்புகிறாங்க. இப்போன்னா அந்த ஜோக்கர் வந்து கதவை வச்சு வெளியே வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஜோக்கர் தான் வந்து எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிக்கிது. ஸோ இவங்களோட இமேஜினேஷனும் இந்த மாதிரி வந்தது. அவனை விட ட்ரெயின் வந்து ஓட ஆரம்பிக்குது. அதாவது அவள் வந்து ஒர்க் ஆகிறாள், அதனால் அவள் ஒர்க் ஆகிறதால வந்து ட்ரெயின் வந்து ஒர்க் ஆகுது. அவள் படுத்துட்டோன்னா என்னோட ட்ரெயின் ஒன்று நின்றுடும். அந்த மாதிரி தான் வந்து இந்த கதையை கொண்டு போகிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மெமரி பாலை போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவள் வந்து இந்த மெமரி பாலை போட்டோன்னே பார்த்தீங்கன்னா வந்து அவள் லேப்டாப் வச்சு எதுன்னு பார்த்துட்ருக்கா. ஒரு லேப்டாப்பில் எதுவும் சர்ச் பண்ணிட்டுருக்கா இன்டர்நெட்டில். ஒன்று வந்து ஜாய் சொல்கிறான், நீ மட்டும் ஏன் அப்படி இருக்கேன் சார், நீ ரொம்ப நல்லா இருந்தால பொண்ணு அப்படின்னு சொல்கிறான். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சார் சொல்கிறேன்னா, இந்த மெமரி பால் சொல்லாமல் நான் வந்து அந்த இமேஜினேஷனில் இருந்தது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவளுக்கு பால்ஃபில் கோல் போட்டது, ஆனால் இப்போ எதுவுமே இந்த மாதிரி நடக்கலை அப்படின்னு வந்து சார் சொல்கிறான். ஸோ நேரம் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே வந்து ஒரு இடத்த போய் டக்குனு வந்து இப்போ ரீச் பண்ணுற போகிறாங்க. இப்போ இவன் வந்து யோசிக்கிறா, அவங்க அப்பாவோட அதாவது அவங்க அம்மா செல்லேருந்து காசை திருட பார்க்குறா. காசை திருடனா அதாவது காசு திருடி அவன் வந்து இந்த ஊரை விட்டு போக போகிறேன். அவனோட நல்ல நல்ல குணம் வந்து உடஞ்சி போயிடுது. உங்களுக்கு வந்து இது வந்து தெரிஞ்சிருக்கோம், அவரோட நல்ல குணம் வந்து உடஞ்சி போயிடுது. கடைசியில் இருக்கிறது அவளோட குடும்பம், அதாவது அவளோட ஃபேமிலி கூட ஒன்றா டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போல அந்த இடம் மட்டும்தான் இருக்குது. இப்போ உடனே அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, கடைசியில் நமக்கு அந்த வாய்ப்பு தான் இருக்குது, சீக்கிரமாக அந்த இடத்த விட்டாவது நம்ம போய் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சேட்னஸ் சொல்கிறான், ஒன்றும் அங்கே போகாத வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து அவங்க வந்து இது பார்க்குறாங்க, அந்த பால் வந்து ஒரு பைப் வழியாக போகிற மாதிரி பார்க்குறாங்க. அப்போ தான் வந்து எல்லாமே அந்த பைப்பு நோக்கி ஓடி போகிறாங்க. எல்லாருமே அந்த பைப்பில் எனக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. சேட்னஸ் வந்து நீ வராத, நீ வந்தீங்கன்னா இந்த பால் வந்து ப்ளூவாக மாறுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த ஜாய் போகிறா. ஜாய் போனதுக்கப்புறமேட்டு தான் வந்து சேட்னஸ் போகலாம் அப்படின்னு பார்க்கலாம். அப்போ வந்து நம்ம ஜாய் போகிறதுக்குள்ளே அந்த பைப் வந்து உடஞ்சிடுது. உடனே அவனோட இமேஜினேஷன் திறன் வந்து உள்ளே வந்துடுறான். ஜாயும் வந்து உள்ளே விழுந்துடுறான். அந்த மெமரி பால்ஸில் வந்து பார்த்தீங்களா அந்த இடத்துல வந்து விழுந்துடுறான். அவன் எவ்வளவோ ஏற பார்க்குறான் முடியல. இப்போ வந்து அந்த யானை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சி போகுது. ஏன்னா அவளோட இமேஜினேஷன் வந்து உடஞ்சி போச்சு இல்லை, அதனால் வந்து அவன் அந்த யானை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மறைஞ்சி போகிறான். அப்படி இன்வெசிப்பெலாம் வந்து மாறுறான். அவன் மறைஞ்சு போயிட்டான்னா அவ்வளோதான் இன்னும் அவன் இருக்க முடியாது அப்படின்னா. அப்புறமேட்டு இந்த சேட்னஸ் வந்து தொட்டிருப்பான் ஒரு பாலை. அந்த பாலை வந்து அவங்க தூக்கி காட்டுறாங்க. இது வந்து அவளோட இமேஜின் பண்ணி, அதாவது இமேஜின் இல்லை, அவரோட ஹாக்கியில் அந்த விளையாட்டுத்தன்மை, அவரோட விளையாட்டுத்தன்மை உடஞ்சதால அவரோட பால்ஸ் எல்லாமே வந்து கருப்பாக மாறிடுச்சு. மெமரி பால்ஸ் வந்து கருப்பாக மாறிடுச்சு. அது எல்லாத்தையுமே வந்து ஜாய் வந்து தொட்டு தொட்டு பார்க்குறா, என்னால் இதை மிஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து அவரும் ஒரு பாலாக வந்து எல்லாமே வந்து அப்படி மாயமாக போகுது. ஒரு பால் எல்லாமே பால் ஒரு பால் எல்லாமே வந்து மறைஞ்சி போகுது. அப்படியே இந்த மாதிரி தான் வந்து என்ன படத்தை வந்து கொண்டு போகிறாங்க. பார்த்தீங்கன்னா வந்து அவன் அப்படியே ஜாலியாக வந்து அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் இருக்கிற மாதிரி ஒரு மெமரி போல் இருக்கு. அது வந்து நம்ம ஜாலியாக வந்து கையில் வச்சு பார்த்துட்ருக்கா. ஒன்று நம்ம எப்படியா சீக்கிரம் போய் ஆகணும் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ வந்து அந்த யானையை தேடுறான். யானையை தேடுறோன்னா யானை பக்கத்தில் இருக்குது. அப்புறமேட்டு சேட்னஸ்
சேட்னஸ் நீ எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி தேடுறா. அப்புறமேட்டு அவங்க சேட்னஸை தேடி போகிறாங்க. அப்போ வந்து அவங்க வந்து இந்த அதாவது இந்த போட் இருக்கும்ல, அதாவது அன்றைக்கு ரீல் வந்து இமேஜின் பண்ணியிருப்பாங்க அந்த போட்டு, ஏதாச்சும் நம்ம போயிடலாம் எப்படியாவது மேலே போயிடலாம் அப்படின்றாங்க. ஆனால் அவங்களால போக முடியல, ஏன்னா வந்து அந்த யானை வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்கிறதால போக முடியல. அப்புறமேட்டு அந்த யானை வந்து என்ன பண்ணுச்சுன்னா, பாதி தூரத்தில் வந்து இறந்துச்சு. இறங்கினே பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து ரீச் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து அந்த யானை சொல்லி நம்ம நான் மழையே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து போகிறாங்க. இப்போ போன உடனே பார்த்துன்னே இருக்கலாம், யானை வந்து பாதியில் வந்து குதிச்சிடும், வெயிட்டாக இருக்கிறதால போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க வந்து இப்போ வந்து அவங்க போய் ரீச் பண்ணுறவா. இப்போவே அவன் ரீச் பண்ணிட்டான். இப்போ ஒன்றும் அவன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்போ மறைவான். அந்த அதாவது அந்த யானை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்போ மறந்துனே போகும், நீ பாய் பாய் நீ சீக்கிரம் போகிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவன் மறைஞ்சு போயிடுவான். இப்போ ஒன்று ஜாயும் வந்து ஓட பாப்பா சீக்கிரம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜாயும் ஓட பாப்பா. அவங்க அம்மா வந்து ஃபோன் பண்ணுறாங்க, எங்கே அவளை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து யாரையுமே வந்து காணோம், சேட்னஸ் தேடுறா, சேட்னஸ்ஸே காணும். அப்புறம் தான் வந்து இந்த ப்ளூ பாலை பார்க்குறா. சேட்னஸ் இந்த பக்கம்தான் போயிருக்கணும், ஏன்னா வந்து அவன் எந்த பாலத்தோட ப்ளூவாக மாறிடல, அதனால் வந்து அவன் காட்டுறாங்க. ஒன்று இப்போ வந்து அவரோட குடும்பத்தன்மையும் வந்து உடஞ்சி போயிடுது, அவன் ஃபேமிலியோட இந்த தன்மையும் உடஞ்சி போயிடுது. இப்போ வந்து இமேஜின் லேண்டில் லேண்டுக்கு போகிறா. இமேஜின் லேண்டுக்கு போனவுடனே சேட்னஸ் வந்து பாடுதுனே போகிறான். அது வந்து அப்படியே மேகமாக போகிறது. இப்போ வந்து நாங்கள் வந்து அந்த மெமரி பாலை, அதாவது மெமரி சிப்பை வந்து எடுக்க போகிறேன், சுத்தமாக முடியல. ஒன்று எல்லாருக்கும் ஆனவங்களும் எல்லாத்தையுமே அழிச்சிட்டு இருக்காங்க. எல்லாமே வந்து இப்போ உடைய போகுது, ஏன்னா எல்லாமே வந்து இப்போ அவங்க குடும்பத்தோடு இருந்து எல்லா வீடுமே உடஞ்சி போச்சு. கலர் எல்லாமே வந்து அப்படியே மாறினா போகுது. இது வந்து அவனுடைய இமேஜின் ஃப்ரெண்டு. அந்த இமேஜின் ஃப்ரெண்டை வந்து எப்படியாவது இந்த மாதிரி நிறைய பேர் அனுப்புவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து உருவாக்குறா. ஒன்றே வந்து ஒரு அது வந்து ஒரு பலூனை மட்டும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட பையை காட்டுறான். அந்த பையை காட்டி வந்து இங்கேருந்து நிறைய பேரை வந்து வெளியேற்றுறான். வெளியேற்று அவங்க மூலமாக நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்கிறேன். எல்லாருமே வந்து பேலன்ஸ் பண்ணிட்டுருக்காங்க. எல்லாருமே கஷ்டப்பட்டு பேலன்ஸ் பண்ணி அவள் வந்து எப்படியோ வந்து அந்த ஓலாண்டை வந்துட்டாள். அப்புறம் அவள் கரெக்டாக உள்ளே போகும்போது கரெக்டாக அந்த ஸ்ப்ரிங் மாதிரி விடுவோம், அதில் ஜம்ப் பண்ணி ஜாயை வந்து அதாவது சேட்னஸ் ஜாய் வந்து சேட்னஸை பிடிச்சிட்டா. இப்போ நீ திறக்கணும் திறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து அந்த உடைக்க பார்த்தான். உடைய பார்த்தா சுத்தமாக வந்து அவங்களால முடியல. அப்புறமேட்டு டிஸ்கஸ் சொல்கிறான், வெல்டிங் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை கோவை பார்த்துனோன்னு ஒரு ஓட்டையை போடுறாங்க. ஓட்டையை போட்டு எப்படி வந்து அவளை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இந்த படத்தை வந்து இப்படி தான் வந்து பாதியில் வந்து காட்டுறாங்க. அப்புறமேட்டு வந்து ஒரு மெமரி பால் வந்து வைக்கிறாங்க. சேட்னஸ் வந்து ஒரு மெமரி பால் வைக்கிறான். அதாவது அந்த மெமரி பால் வந்து அவன் அந்த மெமரி சிப்பை வந்து அவன் வந்து திறக்கிறான். அவன் தொட்டவொடனே பார்த்தீங்கன்னா வந்து அது எல்லாமே வந்து ஆஃப் ஆகிடுது. உடனே டிரைவர்கிட்ட நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளோட குடும்பத்தை தேடி ஓடுறா. திருப்பி அவள் வீட்டுக்கு வந்துட்டா. வந்துட்டோடனே அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்கிறா, அதாவது சோகமாக சொல்கிறா, மெமரி பாலை இந்த சேட்னஸ் நீ அந்த மெமரி பாலை தொட்டு அவளுக்கு போடு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து சேட்னஸ் வந்து இப்போ அந்த மெமரி பாலில் எல்லாத்தையும் தொட்டு அவள் வந்து ஒரு ஒரு பாலாக வந்து இதில் வந்து போடுறா. அவள் ஃப்ரெண்ட்ஸோட பாலு அதான் குடும்பத்தோடு இருந்தது. அவள் விளையாட்டு தன்மை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கோல் போட்டிருப்பா. அது எல்லா போலையுமே வந்து இவன் போட்டு காட்டுறான். அப்புறமேட்டு அவளுக்கு வந்து ஒரு அவளுக்கு வந்து ஒரு சேட்னஸாக சேட்னஸ் தானே போடுறான். அதனால வந்து அவன் வந்து அழுறா. அழுது போய் சொல்கிறான், எனக்கு எனக்கு தெரில நான் இப்படி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருக்கணுமா மாம் டேட் அப்படின்னு அவன் வந்து சொல்கிறான். அவள் சொன்னோடனே வந்து நீ கவலைப்படாது, அவன் நாங்கள் மன்னிச்சிடும் அப்படின்னு வந்து அவங்க அப்பா அம்மா சொல்லி கடைபிடிச்சிருக்காங்க. இப்படி தான் வந்து இந்த படத்தோட சீரை வந்து கொண்டு போகிறாங்க. அப்புறம் சேட்னஸ் வந்து ஒரு முக்கியமான மெமரி பால் வந்து வைக்கிறான். வைக்கிறேன் பார்த்தீங்கன்னா வந்து ஜாய் வந்து அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுறான். ப்ரெஸ் பண்ணணும் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஜாயும் அடுத்து சேட்னஸும் ப்ரெஸ் பண்ண மாதிரி ஒரு மெமரி பால் போகுது. அந்த அது வந்து மிகப்பெரிய ஒரு வீடு மாதிரி, எல்லா வீடுமே சேர்ந்த மாதிரி அது ஒரு வீடாக வந்து காட்டுறாங்க. முன்னாடி வந்து எல்லாமே வந்து தனித்தனியாக காட்டினாங்க. இப்போ வந்து எல்லாமே வந்து ஒன்றா இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இப்படி தான் வந்து இந்த படத்தோட எண்ணிங்க வந்து கசி வரைக்கும் முடிகிறாங்க. அவங்க அப்பா அம்மா வந்து சொல்கிறாங்க, நிசிக்கிறப்போ விளையாடு விளையாடு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அப்பா அம்மா மெமரிக்குள்ள வந்து இவங்க இதே மாதிரியே கலர்லாம் அடிச்சுக்கிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. மெமரி பால் எடுப்பே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த இவனோட மெமரி பால், அதாவது அவனோட இமேஜின் பண்ணியிருப்பான், அவனோட மெமரி பாலில் எல்லாம் டிஸ்கவுண்ட் எடுத்துட்டு ஆடுற மாதிரி இவன் ஒன்றே வந்து இவன் போய்ட்டு அப்படியே வந்து கோல் போட்டு பார்க்குறான். இவன் வந்து மேட்ச் ஆடிட்டுருக்கா. இப்போ
ஒன்று இப்படி தான் வந்து நம்ம பாடத்தையே முடிகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்க்கணும் நோட்டிஃபிகேஷன் பெல்லைக்கன் இருக்குது, அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவை நீங்கள் கொஞ்சம் கூட மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துங்க. பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.